டூ வீலரா இருந்தாலும் சரி, ஃபோர் வீலரா இருந்தாலும் சரி, இந்த வாகனங்களை சாலையில இயக்க நமக்கு தகுதி இருக்கான்னு தெரிஞ்சுக்க தான் இந்த டிரைவிங் டெஸ்ட். இதுல பாஸ் ஆயிட்டோம்னா சாலையில வாகனங்களை இயக்க நமக்கு லைசன்ஸ் கிடைக்கும். ஒவ்வொரு நாட்டிலையும் டிரைவிங் டெஸ்ட் வெவ்வேறு விதங்கள்ல நடக்கும். ஆனா 1950களில் டிரைவிங் டெஸ்ட் எப்படி நடந்துச்சு தெரியுமா? இந்த வீடியோவா பாருங்க. இந்த மாதிரி டிரைவிங் டெஸ்ட் திரும்ப வந்தா எப்படி இருக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.